ஹாய் guys, வெல்கம் பேக். நம்ம ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ட்ல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அஞ்சாவது டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல. போன வீடியோ பார்த்திருப்பீங்க. நம்ம வந்து ஒரு பெட்ரோல் பங்க்ல ஸ்டே பண்ணிருப்போம். அந்த பெட்ரோல் பங்க்ல பாத்தீங்கன்னா டென்ட் போட்டு தான் வெளிய ஸ்டே பண்ணிருந்தோம். ஆனா மழை நைட்டு அடிச்சு தள்ளிருச்சு. ஸோ அதனால டென்ட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்து ஃபுல்லா ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே வந்து நனைஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக அங்கே ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் எங்கேயுமே வந்து விளாக் பண்ண முடியல. ஏன்னா வரும்போது செம்ம மழை, நனைஞ்சிக்கிட்டே தான் வந்தேன். வண்டியை வந்து நாஸ்தி ஆயிடுச்சு. சமையான மழையா, அதனால கோப்ரோ வந்து ஃபிக்ஸ் பண்ணி என்னால் விளாக் பண்ண முடியல. பேக் வச்சோடனே சாயுது என் நேரம். மழையில் எல்லாமே வந்து நேரத்துக்கு ஆப்போசிட் தாங்க நடக்குது. வேளாங்கண்ணி வந்துட்டேன். ஓய் ஏன்னா ஏற்கனவே அவன் மழையில் நொந்து போய் வரான். நீங்கள் சட்டுனே எதாவது சர்ச்சா? இல்லை, எது சர்ச்சு இல்லை. ஓ தோ இருக்கு பாருங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் வேளாங்கண்ணிக்கு.